அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல்ல இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மல்லி தோசை தான். வெறும் ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய மல்லி தோசை. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். ஒரு அரைப்படி அரிசி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு மல்லிக்கீரை 2 கட்டு போல எடுத்துட்டேன். நல்லா சுத்தம் பண்ணி இன்னைக்கு மல்லிக்கீரை எடுத்துங்க. மல்லிக்கீரையை ஈஸியாக நம்ம சுத்தம் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பெரிய பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி மல்லிக்கீரை வாங்கிட்டு வந்தோடனே அதை அப்படியே போட்டுருங்க. மண்ணெல்லாம் அப்படியே போயிடும். அதுக்கப்புறம் வேர்களை நீக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் ஃபஸ்ட்டு போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதிலேயே அரிசியை போட்டு அரைச்சி கொண்டு வந்துங்க. உப்பு போட்டு கலந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பெல்லைக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஆளுங்கிற ரெசிபியில் வச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வந்து பார்த்து பயன்படலாம். நம்ம நிறைய டிஷ்லாம் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். டிஃப்ரெண்ட்டான சூப்பரான டிஷ்லாம் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். நம்ம இப்போ பாத்திரத்தில் மாற்றியாச்சு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டு நீங்கள் தோசைக்கல்லை நல்லா சூடு காட்டிட்டு உப்பு மட்டும் இதில் சேர்த்துங்க. வேறு எதுவும் நம்ம சேர்க்கணும் அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் இது மாதிரி தோசைக்கல்லில் வார்த்தி எடுத்திங்கன்னா சூப்பரான சுவையான டேஸ்ட்டில் நமக்கு மல்லிக்கீரை தோசை கிடைக்கும். மல்லிக்கீரை சட்னி வச்சு சாப்பிட்லாம், தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம், இல்லை கார சட்னி பச்சை மிளகா சட்னி வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் எது வேணாலும் இதுக்கு வச்சு சாப்பிட்லாம். இந்த மல்லிக்கீரை நமக்கு அடிக்கடி நமக்கு கிடைக்காத பொருள் கிடையாது. மல்லியை எடுத்து நீங்கள் வீட்டில் தோட்டத்திலேயே நம்ம தெளிச்சு விட்டாலே மல்லிக்கீரை கிடைச்சிடும். இந்த மாதிரி தோசை அடிக்கடி எடுத்துங்க. பித்தம் மயக்கம் இதுக்கெல்லாம் ஒரு சூப்பரான இது தோசை. நம்ம சாதாரண தோசை எப்பவும் சாப்பிடுவோம். இதை மல்லிக்கீரை சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு ஒரு மருத்துவ குணமும் கிடைக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.